ஹாய் கைஸ், ரொம்ப நாளாக நான் வீடியோ போடல. லைக் இப்போ தான் ஒரு ப்ராடக்ட் ஃபைனலி வந்திருக்கு. அன்பாக்ஸ் பண்ணலாம். டிப்ஸ் அப்போடா அப்படியே இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாமா? ஐயோ ஒழுங்காக டேப்பிங் எடுக்கலையா? ஐயோ ஐயோ ஓ நோ, ஹோல் ஐடியா ஃப்ளாப்பா? ஓ நோ, வந்துச்சு. எடுத்துட்டேன். the plastic finish. இல்லை லைக் see literally it's in plastic fully. nice. எப்படி எடுக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியாது லிட்டரலி. ஓ இப்படியா? அம்மா அந்த அப்பாட வந்துருச்சு. ஸ்பீக்கர் பார்க்கலாம். இதுக்குள்ளே இருக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் ஒர்க்ஸ், சார்ஜிங் கேபிள். இப்போ அப்படியே ஆன் பண்ணலாமா? ரொம்ப வேர்வையாக இருக்கேண்ணா, இப்போ தான் விளையாடிட்டு. எப்படி பிரிக்கிறது? உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் உங்களுக்கு தெரிஞ்சா. நான் என்ன சொல்கிறது? வரவே மாட்டேங்குது வாய வச்சாலும். இந்த மாதிரிலாம் டேப்பிங் எவன் தான் போடுறது? என்னோட அசிஸ்டன்ட் ஓப்பன் பண்ண. சீக்கிரம் அசிஸ்டன்ட். பார்க்க கோமாளி மாதிரி இருக்கிறீங்க அசிஸ்டன்ட். தலையில ஒழுங்கா போடுங்க. ஷூட்டுக்கு ரெடி ஆகாமல் இருக்கிறீங்க. அந்த மாதிரி தாங்க அசிஸ்டன்ட். நல்லா இருக்கு. லைக் இந்த ப்ரைஸுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி. ஆன் பண்ணலாமா? எப்படி ஆன் பண்ணுறது கூட தெரியாது. ஃபர்ஸ்ட் லுக் இன் மேனுவல். யூஸ்வலாக நான் யூசர் மேனுவலாம் பார்க்க மாட்டேன். இது கொஞ்சம் புதுசாக இருக்குதா, அதுதான் பார்க்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸ்பீக்கர் அப்படி கொஞ்சம் இங்கே வச்சுருந்தேன். நான் சொன்னேன் இது பண்ணுவோம் அசிஸ்டன்ட் சொல்லி. இல்லை அசிஸ்டண்ட்டுக்கு அவ்வளோ தெரியாது இதை பற்றி. ஜஸ்ட் ஓப்பனிங் டேப்பிங் தான். என்ன பண்ணணும்? எல்இடி பிஹேவியரா? எல்இடி ஏன் பிஹேவியர் பண்ணணும்? அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. ஃபர்ஸ்ட் டவுனில் தான் கொடுத்துருக்காங்க, மேலே எதுவும் இல்லை. சார்ஜிங் பாயிண்ட் வந்து USB 3 சம்திங் தரல, நார்மலாக வரும்ல இந்த மாதிரி. அப்புறம் இது வந்து மைக்கு, லைட்டு அதெல்லாம் வர்றது. ஆன் பண்ணுமா? லாங் ப்ரெஸ் பண்ணணும்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி ஏதோ பேஸியாக ஒன்று சொல்லுது. இருங்க நான் போய் கனெக்ட் பண்ணுறது. டிவைஸ் எடுத்துக்கிறேன். அது எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆன் பண்ணுறேன். ஓகே, அதோட டிவைஸஸ் லோட் ஆகிட்டுருக்கு. கனெக்டட். வா அசிஸ்டன்ட், ப்ளூடூத் ஆஃப் பண்ணுங்க. அசிஸ்டன்ட் ஆஃப் பண்ணுங்க ப்ளூடூத். ஷூட் அப்போ கட் பண்ணிடுங்க. ஷூட்